கேட்டல் மற்றும் நினைத்தலுக்கான கேட்டல் ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்டதா மாதாஜி? Thank you மாதாஜி. ஓகே. இல்ல மாதாஜி thank you. சரிங்க மாதாஜி. அப்ப நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் மாதாஜி. என்ன ரெக்கார்டிங் போட்டேன். You can stop the record. You can stop the record. Thank you. So நம்ம வந்து பாத்தீங்கன்னா கேட்டல் எஸ் மாதாஜி. தர்மேஸ்வரி மாதாஜி சாட்டர்டேல எடுத்துட்டு இருந்தாங்களே அந்த என்ஓடி தேர்ஸ்டேக்கு மாதிரி இருக்கா? இல்ல மாதாஜி, இது லெவல் 3. அது வந்து லெவல் 5க்கு எடுக்கிறாங்க. மாதாஜி வந்து லெவல் 5க்கு எடுக்கிறாங்க, நான் லெவல் 3க்கு எடுக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ நம்ம இப்போ வந்து 10வது சாப்டர் பார்க்க போறோம். தட் இஸ் டெக்னிக் ஆஃப் ஹியரிங் அண்ட் ரிமெம்பரிங். ஸோ நமக்கு தெரியும், இப்போ பிரகலாத மகாராஜா என்ன சொன்னாரு? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் சொன்னார். ஸ்டார்டிங்ல வந்து என்ன பண்ணணும்? ஸ்ரவணம். நவவித பக்தியில வந்து இப்ப ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாரு? ஸ்ரவணம். ஸ்ரவணம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கேட்டல். கடவுளை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து எப்படி பார்க்கணும்னா, நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் நம்ம கிவியால, நம்ம காதால தான் கேட்கணும். ஆரல் ரிசப்ஷன் சொல்லுவோம் இல்லையா? நம்ம தெரியும் வேதங்கள்ல வந்து ஸ்ருதி ஸ்மிருதி இருக்கு. கேட்டதுனால வந்ததுதான் வந்து இந்த இதெல்லாம் விஷயங்கள். ஓகேவா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா கேட்டல் காது மூலமா ஃபர்ஸ்ட் நம்ம கடவுளை வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். அப்புறமா தான் வந்து வேற இந்திரியங்களால அவரை வந்து உணர முடியும்ன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ இந்த கேட்டல் வந்து எப்படி வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காரு, எந்தெந்த புராணத்துல கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கருட புராணத்துல கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாம் வந்து எப்படி இருக்கிறோம்னா, ஒரு பாம்பு கடிச்சு ஒருத்தன் இருந்தான்னு அவன் வந்து இமிடியேட்டா எடுத்த உடனே சாக மாட்டான். அவன் வந்து கோமாக்கு போவான், நிலை தவறி இருப்பான் இல்லையா? தன்னுடைய கான்சியஸ்ல இருக்க மாட்டான் இல்லையா? கோமால போயிட்டு அப்புறமா தான் சாவான். அது மாதிரி நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த கருட புராணத்துல சொல்றாங்கன்னா, அந்த பாம்பு கடிச்சவன் மயக்கத்துல இருக்க மாதிரி இந்த பௌதீக விஷயத்துல வந்து நம்ம மயங்கி இருக்கிறோமா, இல்லூஷன்ல மாயையால மயக்கப்பட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அதுல இருந்து வெளியே வரணும்னா எப்படி? அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல வந்து மந்திரங்கள் ஓதி அவனை வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க இல்லையா? மந்திரங்கள் கேட்டு அதனால அந்த விஷயத்த வந்து முறியடிச்சாங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல போன ஆன்டிடோட் ஆன்டி சீரம் எல்லாம் போடுறாங்க. ஓகேவா? அது முறிவு கூடிய இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. சோ மந்த்ராக்கு வந்து அந்த அவ்வளவு அளவுக்கு சக்தி அந்த இருந்துச்சு. ஈவன் இப்போ நம்ம பாத்தீங்கன்னா சில பேர் எல்லாம் ரிலாக்ஸேஷன் கோசம் மியூசிக் கேட்டுப்பாங்க இல்லையா? ரிலாக்ஸேஷன் கோசம் மியூசிக் கேட்டுப்பாங்க. அப்போ ஒரு மியூசிக் கேட்டு ஒருத்தர் ரிலாக்ஸ் ஆகுறான்னா ஏன் வந்து ஒருத்தன் வந்து வியாதியில இருந்து கூட அடைய மாட்டான் இல்லையா? அதுவும் சாத்தியம். இது வந்து நம்மளுடைய புராணத்துல சொல்லிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ் கோசாமி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வர்ணிக்கிறாரு. இதை வந்து பிரபுபாதர் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. கடவுளுடைய நிலவு போன்ற திருமுகத்துல இருந்து ஒரு நதியில எப்படி வருதோ, நதியில இருந்து எப்படி வருதோ அது மாதிரி அவர்கிட்ட இருந்த வந்த டிரான்சிடென்டல் சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதீக வாழ்க்கையில இருக்கிற தாக்கம், ஏக்கம், பயம், கலக்கம் எல்லாமே போயிடுதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. சோ அதுக்கு அடுத்தது சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கலியுகத்துல வந்து கேட்கறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் நமக்கு தெரியும் ஹரீர் நாம கேவலம் கலீர் தோஷ, நான் அந்த ஸ்லோகம் தெரியும் இல்லைங்களா? இந்த கலியுகத்துல வந்து ஹரீர் நாமத்தை விட்ட வேற கதியே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. பட் நம்ம வந்து அதை கேட்கணும்னு அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட இருந்து கேட்கணும்? உண்மையான பக்தர்கிட்ட இருந்து கேட்கணும். நம்ம குரு பரம்பரையில இருக்கிற ஆச்சாரியர் கையில இருந்து கேட்கணும்ன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட இந்த ப்ரொஃபஷனல் பாகவதாஸ் இருக்காங்க இல்லையா, காசு கோசம் பாகவதம் சொல்றாங்க இல்லையா, அவங்க கையில இருந்து கேட்க கூடாதுன்றத வந்து அவர் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாரு. ஓகே. சோ அதுக்கு அடுத்தது வந்து பகவத்கீதையில வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உயர்ந்த சுவையை நம்ம உணர்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தாழ்ந்த சுவையை விட்டுடுவோம். அதாவது என்னைக்குமே வந்து இட்லி தோசை சாப்பிட்டு இருக்கும் போது ஒரு நாள் நமக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க? பொங்கல், வடை, பூரி எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவோம்? இட்லி ஒரு சைடு இருக்குது, அதை சாப்பிடுவோம். இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு, அதை சாப்பிடுவோம். அங்க வந்து ஜாமுன், ரசகுல்லா எல்லாம் இருக்குது இல்லையா? நம்ம ஃபேவரட் ஐட்டம்ஸ் எல்லாம் அங்க இருக்கு. என்ன பண்ணுவோம்?
அதுதானே சாப்பிடுவோம். எந்த பிளேட்ல எல்லாம் இருக்கோ அதுதானே சாப்பிடுவோம். அது மாதிரி அது இன்னும் ரொம்ப சிம்பிளா எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இஸ்கானுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம்? டிவி சீரியல் பார்த்துட்டு இருப்போம், மூவிக்கு போவோம் இல்லையா? அதெல்லாம் இப்ப வந்து குறைஞ்சிருக்கு இல்லையா? ஏன்னா கிருஷ்ணர் மேல நமக்கு வந்து சுவை வந்திருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம மாதாஜிஸ் எல்லாம் வந்து காலையில ஏர்லி மார்னிங் சாண்டிங் செய்யறாங்க. அப்புறம் வந்து எல்லா கிளாஸஸும் அட்டென்ட் பண்ணுங்க. நமக்குள்ளே அந்த மாற்றங்கள் தெரியுது இல்லையா? சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல இதெல்லாம் கேட்கறதுனால நமக்கு என்ன நன்மை? இந்த தெய்வீகமான விஷயங்கள் நமக்கு கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருதயத்துல இருக்க எல்லா அனர்த்தங்களும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்ரவணத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப யாருக்கையில புக் இருக்கோ டர்ன்ஸ் எடுத்து படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. கேட்டல் படிக்கட்டுங்களா? கேட்டல் ஆமாங்க பிரபு. கிருஷ்ண உணர்வு மற்றும் பக்தி தொண்டின் தொடக்க நிலையிலேயே கேட்டல் ஆகும். இதனை வடமொழியில் சரணம் என்பர். மக்கள் அனைவருக்கும் பக்தி நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவளால் அதனை பற்றி கேட்க முடியும். கேட்டல் என்பது கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுவதற்கு இன்றியமையாதது. உன்னத ஒலி மந்திரங்களை செவியார கேட்ட பின் ஒருவன் விரைவில் தூய்மை பெற்று தன் மனதின் தூய்மை பெறுகிறான். பகவான் சைதன்யர் கேட்டல் என்பது மிகவும் முக்கியமானது என்று வற்புறுத்துகிறார். அது மாசுடைய ஆத்மாவின் இதயத்தை சுத்தம் செய்கிறது. அதனால் அவன் விரைவில் பக்தி தொண்டில் ஈடுபடுவதோடு கிருஷ்ண உணர்வையும் புரிந்து கொள்கிறான். கருட புராணத்தின் கேட்பதன் முக்கியத்துவம் அழுத்தமாக வற்புறுத்தப்படுகின்றன. உலகின் கட்டுப்பட்ட நிலையானது பாம்பு கடித்த மனிதன் உணர்வின்றி கிடப்பது போன்றதாகும். இது ஏனென்றால் உணர்வற்ற இரு நிலைகளுமே மந்திர ஒலியால் முடிவு பெறுகின்றன என்று அந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனை பாம்பு கடித்தால் அவன் உடனே இறந்து விடுவதில்லை. முதலில் உணர்விழந்து ஒரு மயக்க நிலையில் இருக்கிறான். அதுபோல உலகில் உள்ள ஒருவன் தனது உண்மையான ஆத்மாவை அறியாதனாலும் தனது உண்மையான கடமை மற்றும் கடவுளுடன் தனக்குள்ள தொடர்பு பற்றி அறியாது இருப்பதாலும் அவனும் கூட உறங்கி கொண்டுதான் இருக்கின்றான். ஆகவே உலக வாழ்க்கை என்பதற்கு பொருள் மாயை என்னும் பாம்பினால் கடிக்கப்பட்ட ஒருவன் கிருஷ்ண உணர்வு இல்லாதவனாக இருப்பதால் அவன் பெரும்பாலும் இறந்தவனே ஆவான் என்பதாகும். இப்போது பாம்பினால் கடிக்கப்பட்டு இறந்தவனாக கருதப்பட்ட அந்த மனிதன் சில மந்திரங்களை ஓதுவதன் மூலம் மீண்டும் உயிர் பெற்றவனாகிறான். இந்த மந்திரங்களை ஓதுவதில் தேர்ந்த சிலராலே இச்சாதனையை செய்ய முடியும். அதுபோல ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை கேட்பதால் ஒருவன் உலகின் உணர்வற்ற மயக்க நிலையிலிருந்து கிருஷ்ண உணர்வுக்கு திரும்பி வர முடியும். ஸ்ரீமத் பாகவதம் 4 காண்டம் 29ஆம் அத்தியாயம் 40வது ஸ்லோகத்தில் பகவானின் லீலையை பற்றி கேட்பதன் முக்கியத்துவம் பற்றி பரிசீலித்து மன்னருக்கு சுகதேவ கோசாமியால் எடுத்துரைக்கப்படுகிறது. அன்பிற்குரிய அரசரே, மகா ஆச்சாரியர்கள், புனித ஆசிரியர்கள் பகவானின் உன்னத லீலைகளை பற்றி பேசும் இடத்தில் ஒருவன் இருத்தல் வேண்டும். அந்த ஆச்சாரியர்களின் முழு நிலவு போன்ற முகங்களிலிருந்து பொங்கி வரும் அமிர்த நதிக்கு ஒருவன் தனது செவியில் இடம் கொடுக்க வேண்டும். உன்னத ஒலிகளை ஒருவன் தொடர்ந்து கேட்பதில் ஆர்வமுடையவனாக இருந்தால் என்றால் பின்னர் அவன் நிச்சயம் அனைத்து வகையான பசி, தாகம், பயம், துக்கம் போன்றவற்றிலிருந்து விடுதலை பெறுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 2 பேராகிராஃப் படிங்க. அது நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இன்னொரு முறை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசுகேவ மாதாஜி. மகாபிரபுவும் கேட்டல் என்னும் இம்முறை இன்றைய கலியுகத்தில் ஆத்ம உணர்வு பெறுவதற்கு சிறந்த வழி என்று பரிந்துரைக்கின்றார். இக்கலியுகத்தில் ஒழுங்குமுறை விதிகளை முற்றிலும் பின்பற்றுவதோ முன்னர் பரிந்துரை செய்யப்பட்ட வேதங்களை நன்கு கற்பதோ மிகவும் கடினமானதாகும். எனினும் மகா பக்தர்கள் மற்றும் மகா ஆச்சாரியர்கள் எழுப்பும் உன்னத ஒலியலைகளை ஒருவன் தனது செவியில் ஏற்றுக்கொண்டான் என்றால் அது ஒன்றே அவனுக்கு அனைத்து வகையான மாசுக்களில் இருந்தும் விடுதலை அளிக்கும். அதனால்தான் சைத்தன்ய மகாபிரபு பகவானின் உண்மை பக்தர்களான அதிகாரம் உடையவரிடமிருந்து
ஒருவன் கேட்டல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். ஆன்மீகத்தை தொழிலாக கொண்ட மனிதர்களிடமிருந்து கேட்பதனால் பயனில்லை. நாம் உண்மையான ஆத்ம உணர்வு பெற்றிலிருந்து கேட்டோம் என்றால் சந்திரனிலிருந்து ஒரு பொங்கி வரும் அமிர்த தாரகைகள் போன்ற அமிர்த நதிகள் நமது செவிகளினுள் பாய்ந்தோடும். இதுவே உருவமாக மேலே உள்ள ஸ்லோகத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பகவத்கீதையில் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுவதால் மட்டுமே ஒரு லோகாயுதவாதியால் அவனது உலகியல் நாட்டங்களை துறக்க முடியும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஒருவன் ஒரு உயர்ந்த செயலை காணும் வரையில் அவனால் தந்த தாழ்ந்த செயலை விட்டுவிட முடியாது. உலகில் ஒவ்வொருவரும் கீழ் இயற்கையின் மாய செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஆனால் ஒருவனுக்கு கிருஷ்ணரால் செய்யப்படும் உயர் இயற்கையின் செயல்களை சுவைப்பதற்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டதென்றால் பிறகு அவன் தனது கீழான இன்பங்கள் அனைத்தையும் மறந்து விடுவான். கிருஷ்ணர் குருட்சேத்திர போர்க்களத்தில் உரையாடும் பொழுது லோகாயுதவாதிகள் கண்களுக்கு அது இரு நண்பர்களுக்கு இடையிலான உரையாடலாக தெரிகின்றது. ஆனால் உண்மையில் அது கிருஷ்ணரின் திருவாயிலிருந்து பொங்கி பிரவகிக்கும் அமிர்த நதியாகும். அர்ஜுனன் அந்த மந்திர ஒலிக்கு தனது செவியில் இடமளித்தான். அதனால் அவன் உலகியல் பிரச்சனைகளின் அனைத்து மயக்கங்களிலிருந்தும் விடுதலை பெற்றான். ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டம் 3ஆம் அத்தியாயம் 15வது ஸ்லோகத்தில் உன்னத ஒளி அதர்களால் போற்றப்படும் பகவான் கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஒருவன் மாறா இச்சையுடையவனாக இருந்தான் என்றால் அவன் எப்போதும் அவரது கீர்த்திகளையும் உன்னத குணங்களையும் கேட்டல் வேண்டும். இது இதயத்தில் உள்ள அனைத்து வகையான பாவங்களையும் நிச்சயம் கொல்லும் என்று குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, ஸ்ரவணம்ன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்ரவணம் என்ற வார்த்தைக்கு என்னன்னா கேட்கறது. இது வந்து பிரகலாத மகாராஜாவும் சொன்னார் இல்லையா, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் வந்தனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் ஆத்ம நிவேதனம் சொன்னாரு இல்லையா. சோ ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்டிங் வந்து ஸ்ரவணம் கேட்கறது வேணும். அதை வந்து யார் உறுதிப்படுத்துறதுன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், ஸ்ரீமான் சைத்தன்ய மகாபிரபு. அது ஏன் வந்து நம்ம கேட்கணுன்றதுக்கு அதுக்கு காரணமும் சொல்றாரு. ஏன்னா நம்மளுடைய இருதயம் வந்து சுத்தமாகும், அழுக்கெல்லாம் போகும். எத்தனை ஜென்மத்துல என்ன பண்ணிருக்குமோ தெரியாது, அந்த அழுக்கெல்லாம் போய் அது சுத்தமாகும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, அப்படி சுத்தமாகும் போது நமக்கு என்ன ஆகும்னா நம்ம வேற வேதங்களை பத்தி வேதங்களை பத்தி கேட்கும் போது வந்து அதை போய் சேரும்னு சொல்றாரு. இப்ப பாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே அது ஃபுல்லா நிரம்பி இருந்துச்சுன்னா அதுல ஏதாவது போட்டா போய் நிரப்ப முடியுமா? ஏதாவது போட்டா சேருமா? சேராது. ஆல்ரெடி ஃபுல்லா இருக்குது. அது மாதிரிதான் நம்ம இருதயத்துல இங்க என்ன சொல்றாருன்னா, நம்ம இந்த பௌத்திக விஷயங்கள்ல வந்து ரொம்ப வந்து ஹரே கிருஷ்ணா பௌதிக விஷயங்கள் வந்து ரொம்ப நிரம்பிட்டு இருக்கிறதுனால வந்து என்ன ஆச்சுன்னா நம்மளால வந்து இந்த ஆன்மீக விஷயங்களை வந்து போட முடியலன்றத வந்துதான் இந்த அர்த்தம். சோ நம்ம வந்து நம்ம இருதயத்தை வந்து சுத்தப்படுத்தணும். நம்ம வீடு நம்ம எல்லாமே வந்து நம்மளதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, அதுல இருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு சொல்றாரு ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல. சோ அதுக்கு அடுத்தது கருட புராணத்துல சொன்னது நமக்கு நல்லா புரிஞ்சிச்சு. எப்படி ஒருத்த வந்து பாம்பு கடிச்சு மயக்க நிலையில இருக்காங்களோ அது மாதிரிதான் நம்ம எல்லாமே இந்த பௌதீக உலகுல வந்து மயக்கத்துல இருக்கிறோம், இல்லூஷன் மாயையில இருக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா, இன்னும் தூங்கிட்டே இருக்க கூடாது இல்லையா, நம்ம வந்து எழணும். நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நம்ம எல்லாம் வந்து ஆத்மா கடவுள்கிட்ட இருந்து வந்த துணுக்குகள் இல்லையா, நம்ம வந்து நித்திய சேவர்கள். நம்ம வந்து வீடு வந்து கோலாக்குல விருந்தாவனம், இங்க வந்து தற்காலிகமா வந்திருக்கிறோம். பட் நம்ம வந்து இதுதான் பெருசா நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. நம்ம வீடு வேலை குடும்பம் இதேன்னு சொல்லிட்டு இன்னும் வந்து நம்ம பக்தியில வந்து முன்னேறணும். இன்னும் வந்து மாயக்குள்ள இருக்கக்கூடாது. எப்படி ஒரு பாம்பு கடிச்ச வந்து வேத காலத்துல ஆதி காலத்துல வந்து மந்திரம் சொல்லி எழுப்புனாங்களோ அது மாதிரி நம்ம மந்தமா இருக்கிற நம்மள வந்து எப்படி எழுப்பிக்கலாம்னு வந்து இந்த பக்தி பண்ணி எழுப்பிக்கலாம், நாமஸ்மரணம் பண்ணி நம்மள வந்து நம்ம ஆத்மாவை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, அது முடியும். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த என்ன சொல்றாங்க ஸ்ரீமத் பாகவத்துல, அதாவது 4வது அத்தியாயம்
29வது சாப்டர் 40வது ஸ்லோகத்துல சுக்கதேவ கோசாமி பரீட்சித் மகாராஜா கிட்ட ஒரு சின்ன விஷயத்த சொல்றார். எங்க வந்து இந்த சம்பாஷணை நடக்குதோ அந்த இடத்துல வந்து நம்ம இருக்கணும்னு சொல்றாரு. எந்த இடத்துல வந்து இந்த சம்பாஷணை நடக்குதோ அந்த இடத்துல வந்து ஒருத்தன் சும்மா நின்னா போதும், சும்மா நின்னு வெறுமனே அவன் வந்து கூர்மையா கேட்டா போதும்னு சொல்றார். பாருங்க, சும்மா அந்த பக்தர்கள் பேசுற இடத்துல நின்னா போதும். இதுக்கு உதாரணம் யாரு? நம்மளுடைய நாரத முனி ஞாபகம் இருக்கா? அவர் வந்து அந்த 4 பக்தி வேத அந்த முனிகளுக்கு வந்து சேவை பண்ணாரு. அவங்க சொல்லி கொடுத்ததை கேட்டாரு. அவங்க மிச்சம் வச்ச உச்சிஷ்டாவை சாப்பிட்டாரு அவங்களோட பர்மிஷனோட, இல்லையா? அதனால அவர் வந்து சுத்த பக்தரானார். ஒரு இல்லையா? நாள் தான் அதுதான் வந்து இந்த சாப்பிட்டாரு இடத்துல வந்து என்ன மாதாஜி? ஒரு நாள் தான் சாப்பிட்டாரு இருந்தது ஒரு 4 தடவை தான் நாள். ஒரு நாள் தான் அந்த உணவை சாப்பிட்டாரு. அதுதான் சரி இருந்தது மாதாஜி. 4 நாள், சேவை பண்ணது 4 நாள், சாப்பிட்டது ஒரு நாளா இருந்தா கூட அந்த மாற்றங்கள் பாருங்க மாதாஜி. ஆமா. அவர் வந்து அந்த நிலையை உணர்ந்து சாப்பிட்டார். நம்மளும் ஈவன் போன இதுல பார்த்தோம் இல்லைங்களா? 3 துளி சரணாமிர்தம் வந்து கூட நம்ம எடுத்துட்ட நல்ல மூட்ல எடுத்துட்டா நம்ம எங்க போறோம்ன்றத நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் 8வது சாப்டர்ல, இல்லையா? சோ அந்த ஹரே அளவுக்கு கிருஷ்ணா நம்ம மாதாஜி. மனசை வந்து முனிவர்கள் வந்து விட்ட எச்சைய வந்து சாப்பிடுறாரு அவரு விட்டது. அதான் ரொம்ப அதுதான். முக்கியம். அதுதான். பிரசாதம். ஆமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இத வந்து சொல்றார். ஓகேவா? அதுக்கு அடுத்து மறுபடியும் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு? ஆமாப்பா, இந்த கலியுகத்துல வந்து இதெல்லாம் கஷ்டம். வேதங்களை சொல்லி இருக்கிறபடி நியமங்களை வந்து ஃபாலோ பண்றது ஃபர்ஸ்ட். அந்த வேதங்கள் எல்லா வேதங்களும் படிக்கிறது கஷ்டம், படிச்சுட்டு புரிஞ்சுட்டு வாழ்றது கஷ்டம். சோ சிம்பிளா வந்து அவர் வந்து ஹரிநாமத்தை சொல்லியிருக்காரு, இல்லையா? சோ அதுக்கு என்ன பண்ணணும்? யார்கிட்ட இருந்து கேட்கணும்? சுத்த பக்தர்கள் கிட்ட இருந்து கேட்கணும். சுத்த பக்தர்கள் கிட்ட இருந்து ஏன் கேட்கணும்னா, அவங்க இருதயம் சுத்தமா இருக்குது. அவங்க பண்ணக்கூடிய பக்தி வந்து ராகானுகா பக்தி. நம்ம எல்லாம் பண்றது வந்து சாதனா பக்தி. அச்சோ நம்ம வந்து இத்தனை ரூல்ஸ் பண்ணணும், இத்தனை ரவுண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருப்போம், இல்லையா? அவங்க சுத்த பக்தர் கிட்ட என்ன இருக்குன்னு கிருஷ்ணர் இருக்கார். நான் என் கையில இப்போ ஒரு 100 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது ஒருத்தவங்க வந்து 50 ரூபாய் கேட்கறாங்களா, என்னால கொடுக்க முடியும். அதே 200 ரூபாய் கேட்டாங்கன்னா என்னால கொடுக்க முடியுமா? முடியாது, இல்லையா? என் கையில இல்ல, நான் கொடுக்க முடியாது. அவங்க கையில கிருஷ்ணர் இருக்குது. அதனாலதான் அவர் வந்து சுத்த பக்தர்கள். அவங்கள வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க வழி இன்சிஸ்ட் பண்றாங்க. ஓகேவா? வற்புறுத்துறாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது பகவத்கீதையில என்ன சொன்னாங்க? நம்ம எல்லாமே வந்து பௌதிக விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிறோம், மெட்டீரியல் ஆங்கரிங்ஸ் இருக்கிறோம். அதாவது நமக்கு தெரியும் இங்க வந்து 2 விதமான எனர்ஜி இருக்கு. அதாவது மேல் நோக்கி எனர்ஜி அண்ட் சுப்பீரியர் எனர்ஜி அண்ட் கீழ் நோக்கி எனர்ஜி, இன்ஃபீரியர் எனர்ஜி. நம்ம எல்லாம் வந்து இந்த பூமியில இந்த யூனிவர்ஸ்ல பிறந்ததுனால இந்த பௌதீக சக்தி, அதாவது பஞ்சபூதங்களால உட்பட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நான் தான் இந்த உடம்புன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இதுக்கு உடம்புக்கு தேவையான வசதிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆத்மாக்கு என்ன தேவையோ அது பண்றதுக்கு மறந்துட்டு இருக்கோம், இல்லையா? சோ இந்த என்ன சபல சுகத்துலதான் இருந்துட்டு இருக்கோம், இல்லையா? இந்த நாய் விலங்குகள்லாம் எப்படி இந்த சபல சுகத்திலே இருக்குது, அது மாதிரி நம்ம இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காம ஹையர் டேஸ்ட், அதாவது கிருஷ்ணர் கிட்ட இருந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்ட நமக்கு வரும் பாருங்களா உயர்ந்த சுவை, அந்த சுவைக்கு நம்ம போகணுன்றதை இந்த இடத்துல சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 12வது கேண்டோட்ல 3வது அத்தியாயத்துல 15வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து அதாவது கலங்கமற்ற பக்திக்கு கிருஷ்ணரை பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படி பண்றதுனால நமக்கு என்ன ஆகுது? யார் ஒருத்தங்க அப்படி பண்ணி அத வந்து கேக்குறாங்களோ, அந்த டிரான்ஸ்டென்டல் யாராவது இப்போ நம்ம நாம ரூப குண லீலைன்னு சொல்றோம் இல்லைங்களா? அத வந்து நம்ம கேட்கறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம இருதயத்துல இருக்கிற எல்லா அழுக்குகளும் போதுன்றத சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அழுக்குகள் மாத்திரம் போறது, அப்புறம் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பயம், ஏக்கம், தாக்கம் எல்லாமே போயிடுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதனாலதான் நம்ம வந்து ஸ்ரவணம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த தலைப்புக்கு போலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசுதேவ மாதாஜி. புஷ்பா மாதாஜி. பகவானின் கருணையினை எதிர்பார்த்தல். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 8வது ஸ்லோகத்தில், போற்றுதற்குரிய பகவானே, உமது காரணமற்ற கருணையானது தனக்கு அருளப்பட வேண்டும் என்று காத்து கொண்டும் தனது முந்தைய தீவினை பயனால் துன்பம் அனுபவித்துக் கொண்டும் இருக்கும் நகுலன் உமக்கு தனது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மரியாதைக்குரிய வந்தனங்களை செலுத்துகிறான் என்றால்,
அவன் நிச்சயம் விடுதலை பெறுவதற்கு தகுதி உடையவன் ஆகின்றான். ஏனென்றால் அவ்விடுதலை அவனது நியாயமான கோரிக்கையாகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தின் இக்குறிப்பு எல்லாம் பக்தர்களும் ஒரு வழிகாட்டும் நெறியாக இருத்தல் வேண்டும். ஒரு பக்தன் தனது முந்தைய தீவினை பயனிலிருந்து உடனே விடுதலை பெற வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. இது போன்ற தீவினை பயனிலிருந்து விடுபட்ட ஆத்மா எவரும் இலர். ஏனென்றால் வாழ்க்கை என்பதற்கு பொருளே தனது முன்வினை பயனால் இன்பமோ துன்பமோ அதை தொடர்ந்து அனுபவிப்பது என்பதே ஆகும். ஒருவன் தனது உலகியல் செயல்களை எல்லாம் செய்து முடித்து விட்டான் என்றால் அவனுக்கு பிறப்பு என்பது கிடையாது. இது கிருஷ்ண உணர்வு செயலால் ஒருவன் செய்ய தொடங்கும் பொழுதே சாத்தியமாகும். ஏனென்றால் இது போன்ற செயல்கள் பயன் விளைவிப்பது இல்லை. ஆகையால் ஒருவன் கிருஷ்ண உணர்வு செயல்களில் நிறைவு பெற்றவுடன் அவன் மீண்டும் இவ்வுலகில் பிறப்பெடுக்க மாட்டான். தனது முன்வினை பயனிலிருந்து முற்றிலும் விடுபடாத ஒரு பக்தன் தனது பாதையில் எத்தனை தடைகள் ஏற்பட்ட போதிலும் கூட கிருஷ்ண உணர்வு செயலை கவனமுடன் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். அவ்வாறு தடைகள் ஏற்படும் பொழுது அவன் கிருஷ்ணரை நினைத்து அவரது கருணையினை எதிர்நோக்க வேண்டும். அது ஒன்றே ஆறுதலாகும். ஒரு பக்தன் இதே உணர்வுடன் தனது வாழ்நாளை கழித்தான் என்றால் அவன் பகவானின் இருப்பிடத்திற்கு உயர்வு பெறுவான். இது போன்ற செயல்களால் அவன் இறையுலகில் நுழைவதற்கான உரிமையை பெறுகின்றான். இச்சுலோகத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் சரியான வார்த்தை தாயபாக் என்பதாகும். தாயபாக் என்பது தனது தந்தையின் சொத்துக்கு ஒருவன் சட்டப்படி வாரிசாவதை குறிப்பிடுகின்றது. அதுபோல் கிருஷ்ண உணவு கடமைகளை செய்வதில் எல்லா விதமான இடர்பாடுகளுக்கும் ஆளாகும் ஒரு தூய பக்தன் உன்னத உறைவிடத்தில் நுழைவதற்கு சட்டப்படி தகுதியுடையவன் ஆகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நம்ம வந்து கடவுளுடைய கருணையை வந்து எதிர்பார்க்கணும்னு சொல்றாங்க. சோ இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கடவுளுடைய வந்து நம்ம வந்து ஆக்சுவலி we have to beg for, நம்ம வந்து கேட்கணுமா, இப்போ ஒருத்தன் வந்து பிச்சை எடுக்கும் போது அவன் வந்து காசு கேட்பான் இல்லையா, போடுற வரையும் சில பேர் எல்லாம் போகவே மாட்டாங்க. அது மாதிரி நம்ம பகவான் கிட்ட கிருஷ்ணர் கிட்ட we have to beg for the mercyன்ற, நான் ரொம்ப விழுந்தவன், என்னை வந்து கொஞ்சம் தூக்கி விடுங்க, என்னை வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்கணுமா. ஆல்ரெடி அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஹெல்ப் பண்ணதுனாலதான் நம்ம இன்னைக்கு இங்க இருக்கிறோம் இல்லையா. ஹெல்ப் பண்ணா வந்து நம்ம இருப்போமா, இங்க நம்ம நாமஸ்மரணம் பண்றோம், அதுவும் அவருடைய கருணை இல்லையா. நாமஸ்மரணம் பண்றோம், இது மாதிரி கிளாஸஸ் அட்டென்ட் பண்றோம், அதெல்லாம் அவருடைய காரணமற்ற கருணையினால. அதுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்காராம், ஸ்வானுக்கு வாத்துக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காராம். அப்போ வந்து நிறைய கூட்டமா இருக்கான், எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காராம். ஒண்ணு மாத்திரம் பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து குவாக் குவாக்குன்னு கத்திட்டே இருக்குதான். அது கத்துறதுனால என்ன பண்றாருன்னா அவர் வந்து அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இருக்காராம். ஓகேவா. இப்ப வேற இதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து சாதம் போட்டுட்டு இருக்காரு சாப்பாடு. பட் இதுக்கு என்ன பண்றாரு, நிறைய போடுறாரு இல்லையா, நிறைய போடுறாரு. அப்ப வந்து எதனால அது நடக்குது, அது கேக்குது, அவர் போடுறாரு. அதே மாதிரி நம்ம கிருஷ்ணர் கிட்ட கேட்கணும், அவர் கொடுப்பாரு. ஓகேவா. அத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகேவா. சோ நம்ம இன்னும் அந்த உணர்வுல வந்து தெரிஞ்சுக்கணும், அந்த டேஸ்ட் வந்து நமக்கு தெரியணும். கிருஷ்ண பக்தியின் பிரேம வந்து நமக்கு இன்னும் வந்து நல்லா புரியணும்ன்றத வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா. சோ சர்வீஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம வெளிப்படுத்தணும், கிருஷ்ணா நான் உங்களுடைய சேவையில வந்து ரொம்ப சீரியஸா இருக்கிறேன், நான் இதை பண்றதுனால வந்து நான் வந்து ஆர்வமா இருக்கிறேன், அதை வந்து நம்ம வெளிப்படுத்தணுமா. வெளிப்படுத்தும் போது என்ன பண்ணுவாரு, கடவுள் வந்து அப்ப புரிஞ்சிட்டு நமக்கு அதுக்கு ஏத்த மாதிரி நமக்கு வந்து பலம் படுத்துவாருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கணுமா. கேட்கறதுனால என்ன ஆகுது, அவர் வந்து சாங்ஷன் பண்ணுவார். நம்ம கேட்காம ஹரே இருந்தா கிருஷ்ணா யாராவது மாதாஜி. கொடுப்பாங்களா. மாதாஜி பௌதீகத்துல ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பௌதீகத்துல இல்லாம ஆன்மீகத்துல கேட்கணும் இல்லையா மாதாஜி. மாதாஜி நம்ம பேசுறதே கவனம் அண்ட் ரிமெம்பரன்ஸ். தலைப்பே வந்து ஹியரிங் அண்ட் ரிமெம்பரன்ஸ் ஆஃப் காட். இங்க வந்து அது டாபிக்கே வரக்கூடாது நமக்கு. வெறும் கடவுளை பத்தி, அவர் மேல அன்பு செலுத்துறது, அவருடைய சேவை. நம்ம ஆரம்பிச்சதே என்ன மாதாஜி, சேவை. நான் உங்களுக்கு சேவை இருக்கிறேன்,
இன்னும் சேவையில நம்ம காமிக்கணும். நான் வந்து உங்க மேல பக்தி தீவிரமா பண்றேன், என்னை இன்னும் வந்து இன்வால்வ் பண்ணிக்கோங்க உங்க சேவையிலன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கணும். பக்தி சேவை. ஓகேங்களா மாதாஜி? கரெக்ட் பாயிண்ட் எடுத்தீங்க. ஓகே, சூப்பர் மாதாஜி. சோ வந்து இந்த இடத்துல என்ன சொல்றாரு, இந்த மெர்சி பத்தி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ வந்து 10வது கேண்டத்துல சொன்னாங்க. என்ன சொல்றாரு, நம்ம இருதயத்துல ஆழ் மனசுல இருந்து வந்து நமக்கு வந்து மரியாதை செலுத்தணும். சில பேரெல்லாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வணக்கம், வாங்க, போங்க அப்படின்னு வாயளவுக்கும் சரி சொல்லிட்டு போயிட்டு இருப்போம் இல்லையா? பட் கடவுள்கிட்ட வந்து எதை மாதிரி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆழ் மனதுல இருந்து அந்த நம்மளுடைய மரியாதைக்கு உயர்ந்த வணக்கங்களை வந்து நம்ம தெரிவிக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ வந்து அந்த அந்த மாதிரி வந்து நம்ம நமஸ்காரம் மரியாதையை வந்து கடவுளுக்கு கொடுக்கணும். ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபைசன்ஸ் ஃப்ரம் த கோர் ஆஃப் த ஹார்ட்னு அப்படின்னு சொல்றாங்க. யார் ஒருத்தன் அப்படி பண்ணானா அவனுக்கு இமீடியட்டா வந்து லிபரேஷன் ஆகுது. முக்தின்றது ஆட்டோமேட்டிக்கா வருதுன்றத வந்து அவனுக்கு அது உரிமை. இஸ் ரைட் டு கிளைம்னு சொல்றாங்க. எப்படி ஒரு மனுஷனா பிறந்த பிறகு பாகவத தர்மம் வந்து என்ன, பக்தி பண்றது. அவன் பண்ண அவனுக்கு என்ன ரைட்ஸ், முக்தி ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும்ன்றத வந்து இங்க சொல்றாங்க. சோ அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்றாரு, சரிப்பா நான் இன்னைக்கு பண்ணேன் நாளைக்கே கிடைக்கும்னு அது தப்பு. அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது, தவறுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? நினைச்சா புள்ளைய பெற்றுக்க முடியாது இல்லையா? இந்த பௌதீக வாழ்க்கையில ஒரு குழந்தை பிறக்கணும்னா எவ்வளவு நாள் வேணும்? 10 மாசமா எத்தனை மாசம்? 10 மாசமா இல்லையா? அத்தனை மாசங்கள் பொறுமையா இருக்கணும். நான் இன்னைக்கு நாமஸ்மரணம் பண்ணிட்டேன்ப்பா, எனக்கு இமிடியேட்டா நான் வந்து தூய பக்தி நிலைக்கு போகணும்னா அது முடியுமா? முடியாது. நம்ம எத்தனை ஜென்மம் பண்ணிருக்கோம். 84 லட்சம் உயிரினங்கள்ல வந்து சொல்லண்டு எத்தனையோ ஜென்மங்கள்ல என்னென்னவோ வந்திருக்கோம் இல்லையா? அதனால இமிடியேட்டா எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்றதும் சொல்றாங்க. ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஓகே நான் இன்னைக்கு பண்ணேன்ப்பா, நாளைக்கு வந்து வெறுப்பு வந்துடும். நான் எதிர்பார்த்தேன் நடக்கல, நமக்கு வந்து விரக்தி வரும். அதனால ஃபர்ஸ்டே நமக்கு தெளிவா சொல்லியிருக்காங்க. எப்பவுமே எந்த ஒரு விஷயம் பண்றது தான் நம்ம கையில இருக்கு, அதனுடைய பலன்கள் வந்து கடவுள்கிட்ட இருக்குது. அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்க, நம்ம செயல்கள் பண்ணும்போது திடகாத்தமா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம இருக்கும். அந்த முடிவை நினைக்கும் போதுதான் நமக்கு டென்ஷன் பக்குன்னு அச்சோ இது என்ன ஆகுமோ, அது என்ன ஆகுமோ, அவங்க என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் பலன்களை வந்து நம்ம நினைக்கவே கூடாது. செயல்கள் மாத்திரம்தான் நம்ம கிட்ட இருக்குதுன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ அப்படி வேலை பண்றியா, அதனுடைய வேலையை வந்து யார் கையில கொடுத்தணும், அந்த ஃப்ரூட்ஸ் கூட கடவுள் கிட்ட கொடுக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, சோ இந்த பௌதிகல எவ்வளவு நாள் இருக்குமோ அவ்வளவு நாள் நமக்கு வந்து துன்பங்கள் தான். நமக்கு என்ன படிச்சிருக்கோம் நம்ம பகவத்கீதையில, அசாஸ்வதம் துக்காலயம் இல்லையா? இந்த உலகம் வந்து துக்காலயம்ன்றது ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இங்க வந்து சந்தோஷன்றதே எதுவும் இல்லைன்றதும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்புறம் வந்து என்ன ஒரு பதம் யூஸ் பண்ணிருக்காங்கல்ல, தயா பக்னா என்ன, அதாவது ஒரு நம்ம வீட்டுல வந்து ஒரு மில்லியனர் இருக்கார் இல்லையா, ஒரு கோடாதிபதி இருக்கான். அவருடைய சொத்து எல்லாம் அவருக்கு பிறகு யாருக்கு போகும், அவங்க பசங்களுக்கு போகும். இது நியாயமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? அது மாதிரி இதுக்கு எல்லாரும் ஓனர் யாரு, நம்ம பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சோ இத பண்றதுனால, அவருக்கு பக்தி பண்றதுனால அவர் என்ன கொடுப்பார், கண்டிப்பா விஷ்ணு லோகத்துக்கு வந்து நமக்கு கூட்டிட்டு போறதுக்கு ரைட்ஸ் இருக்கு இல்லையா? அதனால அவரை நம்மள வந்து டிரான்ஸ்டென்டல் அபோர்டு கூட்டிட்டு போவார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. என்ன குவாலிபிகேஷனா, அந்த பையனோ பொண்ணோ உயிரோட இருக்கணும். அவங்க அப்பாவோட சொத்து அவங்களுக்கு வேணும்னா என்ன பண்ணணும், அவங்க வந்து உயிரோட இருக்கணும். அது மாதிரி நம்மளுடைய கோலக்கலத்துக்கு பிருந்தாவனத்துக்கு போனோம்னா நம்ம வந்து பக்திய பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து ரிமெம்பரன்ஸ பத்தி சொல்றாங்க. ரிமெம்பரன்ஸ் அண்ட் மெடிடேஷன், நினைக்கிறது தியானம் பண்றது வச்சு. ஓகேவா? சோ இதுல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நித்தியமா எப்பயோ ஒரு நேரம் நினைச்சோம் விட்டோம் அப்படி இல்ல, கண்டினியூஸ் கீர்த்தனைய சதா ஹரிஹின்னு சொல்லிட்டு நம்ம சிஷ்டாஷ்டகத்துல படிக்கிறோம் இல்லையா? எப்பவுமே 24/7 கிருஷ்ணரை நினைக்கிறோமா? ஓகே, அப்படி நினைச்சா என்ன ஆகும்னு சொல்லிட்டு விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்காங்கன்னா, சும்மாவே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்து சேருமா. ஓகேவா? சேருமா. அப்புறம் வந்து பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு, அவன் வந்து மரண சமயத்துல அவரை வந்து நினைச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவன் எல்லா பாவத்துல இருந்து விடுதலை அடையறான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யாராவது இதை படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன். நினைத்தல், ஏதோ ஒரு வழியில் ஒருவன் தனது மனதில் கிருஷ்ணருடனான உறவினை
தொடர்ந்து நிலை பெறச் செய்தான் என்றால் அந்த உறவு நினைத்தல் எனப்படும். இந்த நினைத்தலை பற்றிய ஓர் அருமையான குறிப்பு விஷ்ணு புராணத்தில் உள்ளது. அதில் முழுமுதற் கடவுளை நினைப்பதன் மூலம் எல்லா உயிர்களும் எல்லா விதமான புண்ணியங்களுக்கும் தகுதி உடையவர்கள் ஆகின்றனர். எனவே பிறப்பற்றவரும் நித்தியமானவருமான பகவானை நான் எப்போதும் நினைத்து கொண்டிருப்பேனாக என்று கூறப்பட்டிருக்கிறது. பத்ம புராணத்தில் இந்த நினைத்தலை பற்றி பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருக்கு நான் எனது மரியாதைக்குரிய வந்தனைகளை செலுத்துவேன். ஏனென்றால் ஒருவன் தனது மரண வேளையிலோ அல்லது வாழும் காலத்திலோ அவரை நினைப்பானாகில் அவன் தனது எல்லா பாவங்களின் பலன்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். தியானம் படிக்கட்டுமா மாதாஜி? இந்த 2 பாயிண்ட் கிளியர் ஆச்சு இல்லைங்களா? விஷ்ணு புராணத்துல என்ன சொன்னாங்க, கடவுளை நினைக்கிறதுனால அவன் அவனுக்கு எல்லா விதமான செல்வ வளங்கள் வரும். ஏன்னா அவர் மங்கள கணமானவர் இல்லையா? அவர்கிட்ட எல்லா ஐஸ்வர்யங்கள் இருக்கு, எல்லாமே முழுமையா இருக்கு. நம்ம படிச்சிருக்கீங்களா ஸ்லோகம், பூர்ணமதன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பூர்ணமா இருக்கிறவர் அவர் தான். அவரை நினைச்சா நம்ம அது மாதிரி நமக்கும் அது மாதிரி வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அவருக்கு பிறப்பு இல்லை, அவர் நித்தியமானவர்ன்றது சொல்றாங்க. பத்ம புராணத்துல ஒருத்தன் மரண சமயத்திலயும் இல்ல வாழும் போதும் நினைச்சா அவன் எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை அடைறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. படிங்க மாதாஜி நெக்ஸ்ட். தியானம் என்பதற்கு தனது மனதினை பகவானின் வடிவம், பகவானின் குணங்கள், பகவானின் லீலைகள், பகவானின் தொண்டு முதலியவற்றின் சிந்தனையில் ஈடுபடுத்துதல் என்று பொருளாகும். தியானம் என்பது ஏதோ அருவமானது அல்லது சூனியமானது அல்ல. வேத சாஸ்திரங்களை பொறுத்த மட்டில் தியானம் என்பது எப்போதும் பகவானின் வடிவத்தின் மீது நிலைத்தல் என்பதாகும். நரசிம்ம புராணத்தில் பகவான் வடிவத்தை தியானிப்பதை பற்றிய குறிப்பு ஒன்று உள்ளது. அது முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளை சிந்திப்பதான தியானமே உன்னதமானதும் இன்ப துன்பங்களை கடந்ததாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது போன்ற தியானத்தால் ஒழுக்கம் கட்டவன் கூட அவனது பாவத்தின் பலன்களிலிருந்து விடுபட முடிகிறது என்கிறது. விஷ்ணு தர்மத்தில் பகவானின் உன்னத குணங்களில் மீதான தியானத்தை பற்றி ஒரு குறிப்பு உள்ளது. அதில் கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து ஈடுபட்டும் பகவானின் உன்னத குணங்களை இணைத்து கொண்டு இருக்கும் மனிதர்கள் தங்கள் பாவங்களின் பலன்களை அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுகின்றனர். மேலும் அவர்கள் தூய்மை பெற்றவுடன் கடவுள் ராஜ்யத்தினுள் நுழைவதற்கு தகுதி உடையவர்கள் ஆகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது தனது அனைத்து பாவங்களின் பலன்களிலிருந்து விடுதலை பெறாது ஒருவனால் இறையுலகில் புக முடியாது. ஒருவன் பகவானின் வடிவம், குணங்கள், லீலைகள் போன்றவற்றை நினைப்பதன் மூலம் தனது பாவத்தின் பலன்களை தடுத்து கொள்ள முடியும். பத்ம புராணத்தில் பகவானின் செய்கைகளை சிந்திப்பது பற்றி இவ்வாறு கூறப்படுகிறது. எப்போதும் பகவானின் இனிமையான லீலைகள் மற்றும் அற்புத செய்கைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் ஒருவன் உலகியல் மாசுக்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுகிறான். புராணங்கள் சிலவற்றில் பக்தி செயல்களை இங்க நிறுத்திட்டு சொல்லலாம். அது பிறகு அது பெருசா இருக்கும், அது ஒரு முறை அப்படியே சொல்லணும். ஓகே, இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா தியானம் யார் மேல தியானம் பண்ணிடுறதுன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் மேலயும் தியானம் பண்றது. திங்கிங் அவருடைய நமக்கு தெரியும் ஃபார்ம், அவருடைய நாம ரூப குண லீலைன்னு சொல்றேன் இல்லைங்களா? அவருடைய ஃபார்மை பத்தி யோசிக்கணும், அப்புறம் அவருடைய குணாதிசைகள் குவாலிட்டிஸ் பத்தி, அப்புறம் அவருடைய செயல்கள் இல்லையா? இத பத்தி நம்ம எப்பவுமே தியானம் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா அது என்ன, அருபவாதிகள் பண்ற மாதிரி இல்ல, நமக்கு நாம ரூப குண லீலைகள் பண்ணணும்னு சொல்றாங்க. அத என்ன சொல்றாங்கன்னா ஞாமதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தியானத்துல வகைகள் சொல்றாங்க. ஞாமதான் எப்பவுமே அவரை பத்தி நாம சொல்லிட்டு இருக்கிறதுனால அந்த மனுஷன் பவித்திரமாறான். அப்புறம் ஃபுல்லா அதுக்குள்ள அப்சர்வ் ஆயிடுறாரு. நமக்கு தெரியும் சைத்தன்ய மகாபிரபு பூரிக்கு போனாருன்னு வச்சுக்கோங்களேன். ஜெகநாத்தை பார்த்த உடனே அவர் என்ன ஆகுறாரு, மயங்கி போயிடுறாரு இல்லையா? மயக்கம் அடைஞ்சு முயற்சி அடைந்து விழுந்துடுறாருன்னு பாக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ரூப தியான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் லீலா தான், சேவதான். இப்ப பாத்தீங்கன்னா நாம ரூப லீல தியானம் நம்மளால பண்ண முடியாது. நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா சேவாதான் என்னன்னா நம்ம வீட்டுல ஒரு விக்கிரகம் வச்சிட்டு இருக்கோம், அதுக்கு சேவைகள் என்னெல்லாம் பண்ணலான்றத சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த விக்கிரகத்துக்கு குளிப்பாட்டலாம், அந்த விக்கிரகத்துக்கு
குளிச்ச பிறகு தொடச்சி ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பண்ணி ஆடை ஆபரணங்கள்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணலாம். அந்த விக்கிரகத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து சமைக்கலாம். இல்லைங்களா? கிருஷ்ணருக்கு இது பிடிக்கும். இந்த இப்போ வந்து நம்ம எல்லாரும் வந்து மாம்பழம் சீசன்ல இருக்கோம் இல்லையா? இந்த மாம்பழம் நல்லா இருக்கும், எடுத்துட்டு போய் ஃபர்ஸ்ட் மார்க்கெட்ல வந்தோடனே அவருக்கு எடுத்துட்டு போய் வாங்கி வச்சிடணும். இதுதான் வந்து சேவாதான். நம்மளால வந்து என்ன பண்ண முடியும்? சாரதா பக்தர்கள் நம்ம எல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னா இதுதான் பண்ண முடியும்ன்றத வந்து சொல்றாங்க. ஓகேவா? சோ இப்ப நரசிம்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தன் கடவுளுடைய தாமரை திருவடியை வந்து எப்பவுமே நித்தியம் பண்ணிட்டே இருக்கிறானோ, தியானம் பண்ணிட்டே இருக்கிறானோ, அவன் வந்து எதுல இருந்து விடுதலை அடைறான்? மெட்டீரியல் இந்த பௌதிக வழியில இருந்து வெளியே வரான், இன்ப துன்பங்கள்ல இருந்து வெளியே வரான்றத சொல்றாங்க. ஓகே, சோ அதனால பாவத்துல இருந்து விடுதலை ஆறான்றாங்க. விஷ்ணு தர்மத்துல என்ன சொல்றாங்க? எப்பவுமே கான்ஸ்டன்ட்லி நித்தியமாக எப்பொழுதும், ஓகேவா, யார் அவருடைய டிரான்ஸ்டென்டல் குவாலிட்டிஸை நினைச்சிட்டு இருக்காங்களோ அவன் எல்லா பாவத்துல இருந்தும் வெளியே வரான்றத வந்து சொல்றாங்க. ஓகே, சோ அப்படி வெளியே வந்த பிறகு அவனுக்கு என்ன யோகிதை கிடைக்குது? ஆட்டோமேட்டிக்கா அவன் மேல் லோகத்துக்கு போறதுக்கு அவனுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் கிடைக்குது இல்லையா? இப்போ ஏதாவது ஒரு சினிமா தியேட்டருக்கோ பார்க்குக்கோ போனோம்னா நமக்கு என்ன வேணும்? நுழைவுச்சீட்டு வேணும் இல்லையா? அந்த நுழைவுச்சீட்டு அவனுக்கு வந்துடுச்சு. எப்படி பாத்தீங்கன்னா எப்பயுமே எப்பயுமே கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுனால. ஓகே, புராணத்துல என்ன சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய லீலைகள், ஓகே, ஸ்வீட் பாஸ்ட் டைம்ஸ் அண்ட் வண்டர்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ். நமக்கு பாத்தீங்கன்னா கோவர்தன லீலை பாத்தீங்கன்னா பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லையா? இன்னும் பிரம்ம விமோக லீலை இன்னும் ஆச்சரியமானது. ஏன்னா அத்தனை பசுக்கள், கன்றுக்குட்டிகள், அத்தனை ஃப்ரெண்ட்ஸாவும் அவங்க வீட்டுக்கு போனாரு இல்லையா? அத்தனை டிஃபன் பாக்ஸாவும் அவரே மாறினார். ஏன்னா பிரம்மா தூக்கிட்டு போயிட்டாரு இல்லையா எல்லாரையும், அந்த பசங்களை எல்லாரையும். ஆமாவா இல்லையா? சோ அந்த மாதிரி போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த பௌதீக விஷயத்துல இருந்து அந்த களங்கத்துல இருந்து விடுதலை ஆறோன்றத சொல்றாங்க. ஓகேவா? சோ இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல ஸ்டோரி. அதை நான் சுருக்கமா சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம படிக்கலாம், அப்ப நல்லா இருக்கும். ஒரு பிராமணன் இருக்கார். இது வந்து மானசீக பூஜான் அப்படின்றது. இந்த மானசீக பூஜை நமக்கு வந்து இப்ப சொல்லலாம், நான் வரைய வந்து ஒரு செல்வந்தர் இல்ல, என் கையில அது இல்ல இது இல்ல, நம்ம வந்து எக்ஸ்பர்ட் இல்லையா? நம்ம இல்லைன்னு சொல்றதுல வந்து குறை இல்லாம சொல்லுவோம் இல்லையா? நம்ம இருக்கிறத வந்து அவ்வளவு அளவுக்கு சொல்ல மாட்டோம் இல்லையா? சோ இங்க வந்து பாருங்க எவ்வளவு அழகா ஒரு பிராமணர் வந்து மானசீகமா ஒரு பூஜை பண்ணாரு. அவருக்கு என்ன நற்கதி கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஏழை பிராமணன். அதனால டெய்லி டெய்லி எப்பயோ ஒரு நாள் இல்ல, டெய்லி, ஓகேவா, அவர் வந்து என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த விக்கிரகத்துக்கு வந்து இப்ப நம்ம சொன்னோம் பாருங்க, குளிப்பாட்டி அப்புறம் அலங்காரம் பண்ணி அதுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்து அவருக்கு வந்து எப்படின்னா, அவர் அபிஷேகம் பண்றதுக்கு வந்து எல்லா எல்லா நதிகள் இருக்கே, கங்கை, யமுனை, சரஸ்வதி, அங்கெல்லாம் போயிட்டு அவரா போயிட்டு தங்க குடத்துலயும் வெள்ளி குடத்துலயும் வந்து அந்த புனித நீரை எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ற மாதிரி மனசுல நினைக்கிறார், மானசீகமா நினைக்கிறார். நினைச்சிட்டு மலர்கள் அப்புறம் வந்து அகர்பத்தி, சந்தனம் எல்லாத்தையும் வந்து அவருக்கு வந்து அர்ப்பணிக்கிறார். ஓகேவா? சோ இதை அர்ப்பணிச்சுட்டு அவருக்கு சந்தோஷம், கடவுளுக்கும் சந்தோஷம். இது மாதிரி நிறைய வருஷங்கள் நடந்துட்டே இருக்குது. ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் வந்து பிரசாதம் ஆஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு கீ ரைஸ், ஸ்வீட் ரைஸ் பண்றாரு. மனசுல தானே பண்றாரு. சரி பண்ணி முடிச்சிட்டு, அது சூடா இருக்குது, கடலுக்கு சூடு தாங்க முடியுமா, எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு விரல விடுறாரு. விரல விட்ட உடனே அவர் விரல் வந்து காயமாயிடுது. பண்ணதோ மானசீகம், அங்க சூடு ஆனதோ என்னது நிஜமானது. நம்ம சுடு தண்ணி டம்ளர்ல கையை விட்டா எப்படி இருக்கும்? அது மாதிரி அந்த ஸ்வீட் ரைஸ்ல அவர் கைய வச்ச உடனே, விரல வச்சோன்னே அந்த விரல் வந்து சுட்டுடுது. ஓகே, அப்ப இத பார்த்துட்டு மேல வந்து நம்ம லட்சுமி வந்து சிரிக்கிறாராம். சிரிக்கிறாரு. லட்சுமி தேவி பார்த்துட்டு என்னப்பா நடக்குதுன்னு அப்படின்னு கேக்குறாரு. அவர் உடனே என்ன பண்றாருன்னா, அவர் இருக்கிற பிராமணர் இருக்கிற இடத்துக்கு வந்து விமானத்தை அமைச்சிடுறாரு. அவர் வந்துடுறாரு எங்க? வைகுந்த லோகத்துக்கு. இப்ப வைகுந்த லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு இருக்காரு, லட்சுமி இருக்காங்க, அந்த பிராமணன் இருக்காரு. அப்ப வந்து இவர் எல்லா கதையும் சொல்றாரு. மானசீகமா பண்ணதுனால அவன் எங்க போய் நின்னா? வைகுண்டத்துக்கு போனான். வைகுண்டம் போனாரு. ஓகேவா? கடவுள் பாருங்க, போறதுக்கு கூட அவரே ஏரோப்ளேன், எந்த டிக்கெட்டும் இல்ல அங்க இல்லையா? எல்லாத்தையும் அவரே பண்ணிட்டு. இப்ப யாராவது ஒருத்தவங்க படிக்காதவங்க படிங்க, ரொம்ப அழகான விஷயம் இல்லையா? மானசீக பூஜை தான் மத்தது நல்லது.
மத்த பொருளை வச்சு செய்யறதை விட ஆஹா, நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்குது, நம்ம காலையில பண்ணலாம். அவர் கை இல்ல, அதனால பண்ணாரு. ஓகேவா? ஆமா சரி அவரு சரி சரி ஆமா கிருஷ்ணரே இருக்காரு. மானசீக பூஜை பண்றேன்னு உட்கார்ந்துட்டு பண்ணிட்டே உட்கார்ந்துருந்தா அதுல ஒண்ணும் ஆ, பிரயோஜனம். நாம அவர் கையில இல்ல, ஏழையான பிராமணர், அவர் வந்து ஸ்ரத்தையா பண்ணாரு. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பண்ணணும். ஓகேவா? ஆமா ஓகே ஆ, மாதாஜி. யாரு ஹரே கிருஷ்ணா படிக்க மாதாஜி. புராணங்கள் விஜயகுமாரி மீதிய மாதாஜி. கொஞ்சோண்டு படிச்சிடுறேன் மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி அப்போ வந்து கை தூக்கிட்டு இருக்காங்க. ஆ, ஒரு பேரதான் முடிச்சிடுறேன் மாதாஜி. சரிங்க மாதாஜி. கொஞ்சோண்டு புராணங்கள் சிலவற்றுள் பக்தி செயல்களை பற்றி ஒருவன் தியானம் செய்தான் என்றால் அவன் தான் விரும்பிய பலனை பெறுவதோடு முழுமுதற் கடவுளை நேருக்கு நேராகவும் காணலாம் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. இது பற்றி ஒரு கதை பிரம்மவைத்த புராணத்தில் உள்ளது. தென்னிந்தியாவில் உள்ள பிரகிஷ்டானபுரம் என்னும் ஊரில் ஒரு ஏழை பிராமணன் இருந்தான். அவன் ஏழையான போதிலும் தனது முந்தைய பாவங்களின் பலனாலும் கிருஷ்ணரின் விருப்பத்தாலும் தனக்கு போதிய பொருளோ செல்வமோ கிடைக்கவில்லை என்று கருதி அது பற்றி வருந்தாது வழக்கமான அமைதியுடன் வாழ்ந்து வந்தான். அவன் வெள்ளை மனதுடையவன். சில சமயம் அவன் ஆத்ம உணர்வு பெற்ற மகாத்மாக்களின் சொற்பொழிவுகளை கேட்க செல்வான். அது போன்ற ஒரு கூட்டத்தில் ஒருமுறை அவன் வைஷ்ணவ செயல்களை பற்றி சிரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அம்மேன்மையான செயல்களை தியானித்தலும் கூட ஒருவன் செய்ய முடியும் என்று அறிந்து கொண்டான். வைணவ செயல்களை உடல் அளவாலே செய்ய இயலாவிட்டால் உளப்பூர்வமாக ஒருவன் அச்செயல்களை தியானித்து அதே பலன்களை பெறலாம். அப்பிராமணன் ஏழையாக இருந்த காரணத்தால் தியானத்தின் மூலம் மிகவும் ஆடம்பரமான பக்தி செயல்களை சிந்திக்கலாம் என்று தீர்மானித்து அதனை செயல்படுத்தவும் தொடங்கினான். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க ரொம்ப அழகான பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம வைவர்த்த புராணத்துல பிரதிஷ்டாபுரா சவுத் இந்தியால இருக்கிற ஊர்ல வந்து இந்த ஏழை பிராமணன் இருக்கான். அவன் பாருங்க, நான் ஏழையா இருக்கிறதுனால வந்து அவன் வந்து அலட்டிக்கல, வருத்தப்படல, புலம்பல, கடவுளை திட்டல இல்லையா? அதை வந்து ஏத்துக்கிட்டான். வெள்ள மனசோட இருந்து கடவுள் சொற்பொழிவுகள்லாம் வந்து கேட்டுக்கிட்டு கடவுள் மேல வந்து தியானம் பண்ணான். சரி, காசு தானே என் கையில இல்ல, மனசு இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மனசால வந்து கடவுளுக்கு வந்து எல்லாத்தையும் சேவைகளும் பண்ணான். விஜயகுமாரி மாதாஜி, நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி இல்லையா நீங்க? ஹரே கிருஷ்ணா. கை தூக்கி இருக்காங்க மாதாஜி. அப்போ இருந்து அவங்க ஸ்டார்டிங்ல இருந்து கை தூக்கி இருக்காங்க. சரி, நீங்க படிங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி, அப்புறம் வேற யாருக்கா டர்ன்ஸ் கொடுக்கலாம். வேற யாராவது படிக்கிறாங்க? நீங்க படிங்க, ஒரு பேராகிராஃப் நீங்க படிங்க. அதுக்கு அடுத்தது பத்மா மாதாஜி படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. சில சமயம் அவன் கோதாவரி நதிக்கு நீராட சென்று நீராடி முடித்தவுடன் ஆற்றங்கரையில் ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து பிராணாயாமம் எனப்படும் சுவாச பயிற்சியின் மூலம் தனது மனதினை ஒருமுகப்படுத்தினார். இப்பயிற்சிகள் தானாகவே ஒருவனது மனதினை ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீது நிலைபெற செய்வதற்கு உரியவையாகும். சுவாச பயிற்சிகள் மற்றும் பல்வேறு யோகாசனங்களின் பலன் இதுவே ஆகும். முன்னாளில் சாதாரண மனிதர்கள் கூட எவ்வாறு தங்கள் மனதினை இறைவனது சிந்தனையில் நிலைபெற செய்வது என்பதை நன்கு அறிந்திருந்தனர். அதனால் அந்த பிராமணனும் அதனையே செய்தான். அவன் பகவானின் உருவத்தை தனது மனதில் பதிய செய்தவுடன் அவன் தனது தியானத்தில் பகவானுக்கு விலையுயர்ந்த பட்டாடைகள், ஆபரணங்கள், மணிமகுடங்கள் போன்றவற்றை அணிவதாக கற்பனை செய்ய தொடங்கினான். பின்னர் அவன் கற்பனையிலேயே கோவிலை மிகவும் அருமையாக சுத்தம் செய்தான். சுத்தம் செய்து முடித்தவுடன் அவன் தன்னிடம் பல பொன் சொம்புகளும் வெள்ளி செம்புகளும் இருப்பதாக கற்பனை செய்து அவற்றை ஆற்றுக்கு எடுத்து சென்று அவற்றில் புனித நீரை ஊற்றி நிரப்பினான். அவன் கோதாவரி ஆற்றிலிருந்து மட்டுமல்லாது கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி போன்ற நதிகளிலிருந்து கூட நீர் எடுத்து வந்தான். ஒரு வைஷ்ணவன் மந்திரங்களை ஓதுவதன் மூலம் இப்புண்ணிய நதிகளில் நீரை பெறுகின்றார். இந்த பிராமணனோ மந்திரம் ஓதுவதற்கு பதிலாக தானே நேரடியாக அந்த நதிகளுக்கு சென்று பொன் வெள்ளி பாத்திரங்களில் நீர் எடுத்து வருவதாக கற்பனை செய்தான். பிறகு அவன் வழிபாட்டிற்குரிய மலர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கரண்ட் போயிடுச்சு, யாரையாவது வாசிக்க சொல்லுங்க மாதாஜி. பத்மா மாதாஜி படிங்க.
படிக்கிறேன். வழிபாட்டுக்குரிய மலர்கள், பழங்கள், வாசனை திரவியங்கள், சந்தனம் போன்றவற்றை சேகரித்தான். அவன் எல்லாவற்றையும் திருமூர்த்தத்தின் முன்பு சமர்ப்பித்தான். இந்த மலர்களும் நீரும் வாசனை திரவியங்களும் திருமூர்த்தங்களின் திருப்திக்கேற்ப படைக்கப்பட்டன. பிறகு அவன் தீப ஒளி காண்பித்தான். இவ்வாறு வழிபடுவதற்குரிய ஒழுங்குமுறை வழிகள் அனைத்தையும் அவன் சரியாக செய்து முடித்தான். இவ்வாறு வழிபடுவதை தனது கடமையாக கொண்டு அதனை கற்பனையில் பல வருடங்கள் தொடர்ந்து அவன் செய்து வந்தான். ஒரு நாள் அப்பிராமணன் தனது கற்பனையில் பாலும் சர்க்கரையும் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்து அதனை திருமூர்த்தத்திற்கு படைத்தான். எனினும் அதில் அவன் முழு திருப்தி அடையவில்லை. ஏனென்றால் சர்க்கரை பொங்கல் அப்போதுதான் தயாரிக்கப்பட்டு மிகவும் சூடாக இருந்தது. சர்க்கரை பொங்கலை சூடாக உண்ணக்கூடாது. அது ஆற ஆற அதன் சுவையும் அதிகரிக்கும். சர்க்கரை பொங்கல் அப்போதுதான் செய்யப்பட்டிருந்த பானையை அவன் தனது விரலை சுட்டுவிடும் என்று கருதவில்லை. இவன் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வைகுண்டத்தில் லட்சுமி தேவியுடன் வீற்றிருந்து பகவான் நாராயணர் சிரிக்கத் தொடங்கினார். அவர் திடீரென்று சிரிப்பது கண்டு ஒன்றும் புரியாத அதிர்ஷ்ட தேவதைகள் அனைவரும் பகவான் நாராயணரிடம் அதன் காரணத்தை வினவினர். பகவான் அதுக்கு பதில் கூறாது அப்பிராமணனை அங்கே அழைத்து வர சொன்னார். வைகுண்ட லோகத்திலிருந்து சென்ற புஷ்பக விமானம் பகவானின் முன்பு அந்த பிராமணனை அழைத்து வந்தது. பகவான் என்ன நடந்தது என்பதை முழுவதும் எடுத்துரைத்தார். அந்த பிராமணன் பகவான் மற்றும் லட்சுமி தேவிகளுடன் சேர்ந்து வைகுண்ட லோகத்தில் ஒரு நித்திய இடம் பெறும் பேறு பெற்றான். இது பகவான் அவரது உறைவிடத்தில் இருந்த போதிலும் எவ்வாறு எல்லா இடங்களிலும் நீக்கமர நினைந்திருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகின்றது. பகவான் வைகுண்ட லோகத்தில் இருந்த போதிலும் அப்பிராமணன் அவரை தியானத்தில் வழிபட்ட பொழுது அவனது இதயத்திலும் வீற்றிருந்தார். இதிலிருந்து பகவானுக்கு தியானித்தல் கற்பனையாக அளிக்கப்படும் பொருள்கள் கூட அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்றும் அவை ஒருவனுக்கு அவன் விரும்பிய பலனை பெறுவதற்கு உதவுகின்றன என்றும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. சோ இவ்வளவு ஒரு அழகான ஸ்டோரி இல்லையா? அந்த பிராமணன் என்ன பண்ணாரு, அவரை குளிப்பாட்டி ஃபர்ஸ்ட் வந்து அவரை ப்ரிப்பேர் பண்ணிட்டார். எப்படின்னா நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணோம் இல்லைங்களா? யம நியமா பிராணாயாமா பிரதிஷ்டாகாரம் நம்ம படிச்சிருக்கீங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஒரு தனிமையான இடத்துல, அதாவது நதிக்கரையில போய் உட்காந்துக்கிட்டாரு, பிராணாயாமம் பிராக்டிஸ் பண்றாரு. அதனால மூச்சு காற்று வந்து சரி நிலைக்கு எடுத்துட்டு வராரு. அது எடுத்துட்டு வந்தோடனே மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா வந்து ஃபிக்ஸ் ஆகுது. ஃபிக்ஸ் ஆன பிறகு அவர் வந்து எது மேல ஃபிக்ஸ் ஆறாரு? கடவுள் மேல ஃபிக்ஸ் ஆறாரு. ஓகேவா? ஸோ அவருக்கு வந்து குளிப்பாட்டுறாரு. அவருக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறாரு. நமக்கு தெரியும் அவர் வந்து தங்க வெள்ளி குடங்கள்ல வச்சு போய் அவரா போயிட்டு எல்லா நதியிலயும் போய் எடுத்துட்டு வர்றாரு. கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி எல்லா புனித நதியிலும் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வர்றாரு. தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து கடலுக்கு முன்னாடி வச்சு அதை வந்து அபிஷேகம் பண்றாரு. அபிஷேகம் பண்ணி என்ன பண்றாரு? அவருக்கு வந்து பட்டு பீதாம்பரத்தை உடுத்துறாரு. விலை உயர்ந்த ஆபரணங்களை அணிவிக்கிறாரு. வாசன திரவியங்களை வந்து சமர்ப்பிக்கிறாரு. இதெல்லாம் பண்ண உடனே திருப்தி ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு ஆசை, சரி அவருக்கு பிரசாதம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்ப வந்து என்ன பண்றாரு? பொங்கல் சமைக்கிறார். ஸ்வீட் பொங்கல் சமைக்கிறாரு இல்லையா? சமைச்ச உடனே அது வந்து அவர் சொல்றாரு, என்ன ஸ்வீட் பொங்கல் வந்து ஆறதான் சுவையா இருக்கும்னு சொல்லிட்டு. சோ ஆறிடுச்சியான்னு பாக்குறதுக்கு வந்து கையை விட்டு பாக்குறாரு. கையை வந்து சுட்டுடுச்சு. இது பார்த்துட்டு கடவுள் எங்க இருக்காரு? வைகுந்தத்துல இருக்காரு. இது வந்து எந்த ஊர்ல நடக்குது? சவுத் இந்தியால நடக்குது. இந்த ஊர் பேர் என்ன? எந்த ஊரு அது? பிரகலாதபுரம். என்ன ஊரு? பிரதிஷ்டானபுரம். பிரதிஷ்டானபுரத்துல நடக்குது. அவர் வந்து கோலோகல விருந்தாவனத்துல இருக்காரு. இத பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அவங்க லட்சுமி தேவி கேக்குறாங்க, என்னப்பா சிரிக்கிறன்னா? அப்புறம் வந்து இவர் என்ன பண்றாரு? ஏரோப்ளேன் அவங்க வீட்டுக்கு அமுச்சு விட்டுறாரு, நீ வாப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க இந்த இடத்துல எல்லாம் இருக்கும்போது இது நடந்ததெல்லாம் வந்து அவர் சொல்றாரு.
இல்லையா? சோ சொல்றாரு. அதனால அவர் என்ன பண்ணாரு, மானசீகமா பண்ணாரு. அவர் ஏழை பிராமணன், அதனால மானசீகமா பண்ணாரு. அதனால வந்து அவருக்கு என்ன தேவையோ அந்த ரிசல்ட் வந்து கடவுள் கொடுத்தாரு இல்லையா? சோ நம்ம கையில வந்து என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம கடவுளை வந்து சேவை பண்ணணும்ன்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ இதுதான் நம்ம இந்த சாப்டர் 10வது சாப்டர்ல தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே. சோ சிம்பிள் சர்வீஸ் இல்லையா? சிம்பிள் சர்வீஸ் பண்ணா கூட கடவுளுக்கு போதும், அவர் திருப்தியானவர், அவர் எதையுமே டிமாண்ட் பண்றது இல்ல இல்லையா? சோ அதுக்கு அடுத்த சாப்டருக்கு போலாமா மாதாஜி? டைம் இருக்கு இல்லையா? ஒரு 10 நிமிஷம் கண்டினியூ போலாம் பண்ணலாம். மாதாஜி, போலாம். ஓகே. 6:22 6:20 ஒரு 10 நிமிஷம் பண்ணலாம். அப்போ வந்து நமக்கு கவர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா குட்டி? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. இந்த 11வது சாப்டர் தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் டிரான்சென்டென்டல் சர்வீஸ். அதுல முதல் தலைப்பு என்ன சொல்றாருன்னு சர்வீட்டர்ஷிப். இது அந்த நவவித பக்தியிலே தான் வருது. இந்த சர்வீட்டர்ஷிப்னா தொண்டு செய்தல் இல்லையா? இந்த தொண்டு செய்தல்ல வந்து பாத்தீங்கன்னா ரூப கோசாமி என்ன சொல்றாருன்னு எப்பயுமே எப்பயுமே கான்ஸ்டன்ட் என்கேஜ்மெண்ட்டை பத்தி சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா கந்த புராணத்துல வந்து வர்ணாசிரம படி நம்ம வாழ்றோம் இல்லைங்களா? ஒருத்தன் வந்து வர்ணாசிரம சங்கப்படி வாழ்ந்தா கூட அதனுடைய பலன்களை வந்து கடவுளுக்கு கொடுத்து அவனை வந்து பக்தன்னு நினைச்சுக்கிறோம். இல்ல அவனே வேலை செய்யறான், அனுபவிக்கிறான வந்து அவனை சாதாரண மனுஷன் நினைக்கிறோம். ஓகேவா? சோ அப்புறம் வந்து யாரெல்லாம் வந்து கடவுளுடைய சேவையில வந்து தன்னுடைய புலன்களை யூஸ் பண்றாங்களோ அவங்க வந்து பக்தர்கள், தூய பக்தர்கள் சொல்றோம். இப்ப நம்ம புலன்களை என்னுடைய வாழ்க்கைக்கு மாத்திரம் நான் யூஸ் பண்றேன்னா வந்து நான் பக்தன் இல்லாதவன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, 2 விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து ரூப கோசாமி வந்து யாருக்கு வந்து தகுதி இருக்கு இந்த பக்தி பண்றதுக்குன்றத சொல்றாரு. ஓகேவா? எவன் ஒருத்த வந்து புலன் இன்பத்துல வந்து இன்வால்வ் ஆகாம இருக்கிறானோ அவன் தான் வந்து பக்தி பண்றதுக்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம ஒரு கேள்விக்குறி போட்டுக்கணும் இங்க. ஓகே. நாரத புராணத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, நித்தியமா. எப்படி? அவனுடைய மனசு, வார்த்தை, உடம்பு, இந்த 3ம் வந்து அவருடைய சேவையில ஈடுபடணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் இந்த சர்வீட்டர்ஷிப்ல. இப்ப யாராவது ஒருத்தங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. உன்னத தொண்டின் பல்வேறு கோணங்கள். தொண்டு மனப்பான்மை. கர்மிகளின் கருத்தின்படி கர்ம விளைவுகளை செயல்படுத்துவதே தொண்டு மனப்பான்மை ஆகும். ஆனால் ரூப கோஸ்வாமி போன்ற வைணவ ஆச்சாரியர்களோ தொண்டு மனப்பான்மை என்பது பகவானுக்கு செய்யும் தொண்டுகள் சிலவற்றில் நித்தியமாக ஈடுபட்டிருத்தல் என்று கூறுகின்றனர். ஸ்கந்த புராணத்தில் வைதீக சடங்குகள், 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களில் பற்றுடையவர்களே பக்தர்களாக கருதப்படுகின்றனர் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அபத்தர்கள் உண்மையிலேயே தொண்டில் நேரடியாக ஈடுபடும் பொழுது அவர்கள் பாகவதர்கள், அதாவது தூய பக்தர்களாக இருத்தல் வேண்டும். பலன் தரும் செயல்கள் அல்லது 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களுக்குரிய சுதர்மங்களில் ஈடுபட்டிருப்போர் உண்மையில் தூய பக்தர்கள் ஆக மாட்டார்கள். ஆயினும் அவர்கள் தங்கள் கர்ம பலன்களை பகவானுக்கு செலுத்துகின்ற காரணத்தால் பக்தர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். ஆனால் ஒருவன் இது போன்ற ஆசைகள் இன்றி இறைவன் மீதுள்ள அன்பின் காரணமாக தானாகவே செயல்பட்டான் என்றால் அவனை தூய பக்தனாக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகிற்கு வந்திருக்கும் ஆத்மாக்கள் அனைவரும் பெரும்பாலும் ஜட இயற்கையின் ஆள வேண்டும் என்னும் ஆசையுடையவர்களே அவர். வர்ணாசிரம முறையும் அதற்குரிய குறிப்பிட்ட கடமைகளும் புலனுகர்ச்சியின் பொருட்டு ஓர் பந்தப்பட்ட ஆத்மா உலகினை அனுபவித்து மகிழவும் அதே சமயம் அவன் படிப்படியாக ஆன்மீக உணர்வுக்கு உயர்வு பெறவும் வேண்டும் என்னும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்குரிய குறிப்பிட்ட கடமைகளின் கீழ் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் பக்தி தொண்டுக்கான பல செயல்கள் இருக்கின்றன. இல்லறவாசிகளான பக்தர்கள் வேத சடங்குகளையும் பக்தி தொண்டுக்கான குறிப்பிட்ட செயல்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். ஏனென்றால் இவை இரண்டும் கிருஷ்ணரின் திருப்திக்குரியவையே ஆகும். இல்லறவாசிகளான பக்தர்கள் சில வேத சடங்குகளை செய்யும் பொழுது அவர்கள் அவற்றை கிருஷ்ணரின் திருப்திக்காகவோ செய்கின்றனர். நாம் முன்பே முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில்
செய்யப்படும் எந்த ஒரு செயலும் பக்தி தொண்டால் கருதப்படுகின்றது என்று கூறியிருக்கிறோம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு தகுதியுடைய ஒருவனை பற்றி விளக்குகிறார். அவர் புதிய பக்தர்களும் முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிது வளர்ச்சி பெற்றவர்களும் அவர்களது பக்தியின் அளவிற்கேற்ப புலனுகர்ச்சி செயல்களில் ஆர்வமற்றவர்களாக இருக்கின்றனர் என்று கூறுகிறார். ஆனால் அவர்கள் புலனுகர்ச்சி செயல்களிடத்து இன்னும் சிறிது கவர்ச்சி உடையவர்களாக இருந்தார்களெனில் அச்செயல்களின் பலன்கள் கிருஷ்ணருக்கு செலுத்தப்பட வேண்டும். இதுவும் கூட பகவானுக்கு செய்யப்படும் தொண்டு என்றே கூறப்படும். இதில் பகவான் எஜமானராக இருக்கின்றார், தொண்டன் அடிமையாக இருக்கின்றான். நாரதீய புராணத்தில் தொண்டு மனப்பான்மை எங்கனம் விவரமானதென்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் தனது மனம், வாக்கு, காயத்தினால் பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பவன் அல்லது பகவானின் பக்தி தொண்டில் நேரடியாக ஈடுபடவில்லை என்றாலும் அவ்வாறு செய்ய விரும்புகின்றவன் கூட விடுதலை பெற்றவனாகவே கருதப்படுகிறான் என்று கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, கர்மிகள்னா யாரு? நான் வேலை செஞ்சா எனக்கு இவ்வளவு இது கிடைக்கணும் இல்லையா, அதுதான் கர்மி இல்லையா, அவன் பல நோக்கி வேலை செய்யறான். பட் வைஷ்ணவ ஆச்சாரியார் ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாரு, எப்பவுமே அந்த வேலை செய்யறது யாருக்கோசம் செய்யணும், கிருஷ்ணருக்கு செய்யணும்ன்றத சொல்றாரு. அதுக்கு அடுத்தது ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்றாங்க, நமக்கு தெரியும் 4 வர்ண ஆசிரமங்கள் இருக்கு இல்லையா. வர்ண ஆசிரமம் படி அவங்க என்ன பாத்தீங்கன்னா வர்ணங்கள் பேசிஸ்ல யார் யார் இருக்காங்க, பிராமண, சத்திரியா, சூத்ராஸ். ஆசிரமப்படி பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா அண்ட் சன்னியாசி. இவங்க என்ன வேலை செஞ்சாங்க, அவங்க புலன் திருப்திக்கோசம் செஞ்சாங்கன்னா கூட அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட வேலையை அவங்க செஞ்சு அவங்கள பக்தர்கள் சொல்றாங்க. அதே அவங்க கிருஷ்ண திருப்தி கோசம் வேலை செஞ்சாங்கன்னா அவங்க சுத்த பக்தர்கள் கேட்டகரிக்கு எடுத்துட்டு வரலான்னு சொல்றாரு. எவன் ஒருத்த தன்னுடைய மன எல்லாத்தையும் கிருஷ்ண சேவையில ஈடுபடுறானோ அவங்கள சுத்த பக்தர்கள் இல்லைன்னா பகவதாஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு, நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அந்த பலனை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கணும்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம மாத்திரம் அனுபவிச்சுன்னா கர்மி யாரோ மறுபடியும் கர்மா விகர்மா அகர்மா பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கர்ம விகர்மா அகர்மாக்கோசம் நம்ம பாவ புண்ணியம் கழிக்கிறதுக்கோசம் மறுபடியும் பிறப்போம் இறப்போம். அது மாதிரி வேண்டாம். சோ கிருஷ்ண உணர்வுல பண்ணிடலாம், அகர்மாவா இருக்கட்டும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல மறுபடியும் ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாரு, ஒருத்தன் இந்த பக்தி சேவை பண்ணணும்னா அவனுக்கு என்ன இருக்கணும், அருகதை புலன் திருப்தியும் பின்னாடி இருக்கக்கூடாதுன்றத அவர் இன்சிஸ்ட் பண்றாரு. இல்லப்பா என்னால என்னோட புலன் உணர்ச்சி சில பேருக்கு எல்லாம் வேலை செய்யறது கடவுளே என்னது கர்ம கண்ணாக இருப்பாங்க சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அது மாதிரி இருக்கவங்களுக்கு கூட இங்க வழி காமிக்கிறது வேதங்கள். என்ன சொல்றாரு இங்க பிரபுபாதா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காருன்னா, அந்த செயல்களுடைய பலனை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா நாரதிய புராணத்துல என்ன சொல்றாரு, தன்னுடைய மனம், வாக்கு, அப்புறம் காயம், இது எல்லாமே என்ன வேலை என்ன செஞ்சாலும் அதை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுடு. சோ உனக்கு என்ன கிடைக்குது, முக்தி ஆட்டோமேட்டிக்கா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம இங்க நிறுத்திக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ய கிருபா சிந்து பயேவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की ठाकुर की जय, श्रील प्रभुपाद की जय, निताय नंदे हरि हरि बोल, हरि बोल, हरि बोल, कृष्णा हरे हरे, हरे राम राम हरे हरे. கிருஷ்ணா. அனைவருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தண்டவத் பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் பிரணாம். என் பண்ணிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.